அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைய கேரியர் ப்ளஸ் நம்மளுடைய செல்ஃபோன் பழுது பார்ப்பதற்கு எந்தெந்த கருவிகள் தேவை அப்படின்ற ஒரு டாபிக் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதில் செல்ஃபோன் சர்வீஸிங்கில் நிறைய உபகரணங்கள் இருக்குது. ஸோ நிறைய பேர் டெக்னீஷியன்ஸ் நிறைய பேர் இருக்கலாம். ஸோ இன்றைக்கி ஒரு சில பொருட்கள் எதுக்கு பயன்படுத்த போகிறோம், அந்த பொருட்களோட அவசியம் என்ன, அதோட தேவை என்ன, அதை நம்மளுடைய இந்த செல்ஃபோன் சர்வீஸிங்கில் எதற்காக நம்ம பயன்படுத்த போகிறோம், அது என்னென்னலாம் நிறைய விஷயங்கள் நம்ம நம்மளுடைய இந்த டாப்பிக்கில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த டாபிக்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது சார், இந்த பொருள் வாங்குறத பற்றி சந்தேகம் ஏதாவது இருந்துச்சுன்னா தாராளமாக கேட்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்மளுடைய இந்த டாப்பிக்கில் பார்த்தீங்கன்னா எத்தனை வகையான டூல்ஸ் நம்மளுக்கு தேவைப்படுது அப்படின்னா, குறைந்தபட்சம் அதாவது 54 வகையான பொருட்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய இந்த செல்ஃபோன் சர்வீசிங் பயிற்சிக்கு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா தேவைப்படும் குறைந்தபட்சமாக. ஃபஸ்ட்டு ஒவ்வொரு பொருளாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு 54 வகையான பொருட்கள் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பார்க்க போகிறோம். ஸோ அந்த 54 வகையான பொருட்களையும் ஒரே நாளில் ஒரே மணி நேரத்தில் பார்த்து முடிச்சிட முடியாது. ஸோ நான் என்னென்னா சும்மா ஒரு பொருளை மட்டும் உங்களுக்கு வேடிக்கை காமிக்கிறதுக்காண்டி நான் வரல. இந்த பொருள் எதுக்காக பயன்படுத்த போகிறோம், இந்த பொருளோட அவசியம் என்ன, அந்த பொருளை மொபைல் ஃபோன் சர்வீஸிங்கில் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றத பற்றியும் நான் உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்ப்ளனேஷன் பண்ண போகிறேன், தெளிவாக சொல்ல போகிறேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது இந்த டாப்பிக்கில் சந்தேகம் இருக்குது, ஒரு டவுட் இருக்குன்னா தாராளமாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா கேட்கலாம். நீங்கள் எந்த டவுட் கேட்டாலும் அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன் கமெண்ட் செக்ஷனில். ஸோ ஃபஸ்ட்டு பாஸ்கர் வாங்க சார், வெல்கம் சார். ஏன்னா ஃபஸ்ட்டு எல்லாருக்குமே ஆடியோ வீடியோ கிளியராக இருக்கான்றதை ஒரு வெரிஃபிகேஷன் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு ஆடியோ வரலைன்னாங்க, ஒரு சம்டைம்ஸ் வீடியோவும் வராமல் இருந்திருக்கும். ஸோ அதனால் அது கிளியராக இருக்கான்றதை ஒரு தடவை பார்த்துக்குங்க. ஸோ 54 வகையான பொருட்கள், மொபைல் ஃபோன் பழுது பார்ப்பதற்கு 54 கருவிகள் தேவை. மற்றும் ஒரு சில பொருட்கள் எக்ஸ்ட்ரா 1-2 பொருட்கள் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு அதில் நம்ம பார்க்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த 54 வகையான எக்யூப்மெண்ட்ஸை நம்ம கேட்டகரைஸ் பண்ணணுங்க. ஒரு நல்ல டெக்னீஷியனாக நம்ம இருப்பதற்கு நம்மளுக்கு என்ன வேணும் அப்படின்னா, குறைந்தபட்சம் நம்மளுக்கு என்ன வேணும், ஒரு 54 வகையான உபகரணங்கள் வேணும் அப்படின்னு. முடிஞ்சால் நம்மளுடைய சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். டெய்லி இந்த மாதிரியான வீடியோ வரும். ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மொபைல் ஃபோன் ரிப்பேரிங் எக்யூப்மெண்ட்ஸோடைய பகுதி 1 தான் நீங்கள் இந்த வீடியோ பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு பகுதி 1 தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் எல்லாமே இப்போ நான் கேமராவில் நான் உங்களுக்கு கனெக்ட் பண்ணி என்ன பண்ணுறேன், எல்லா எக்யூப்மெண்ட்ஸுமே காமிப்பேன். எக்ஸாம்பிள், நீங்கள் இப்போ வெறும் பிக்சராக மட்டும் இருக்க போகிறது கிடையாது. நீங்கள் இந்த மாதிரி பார்க்கும்போது இந்த மாதிரி இதுவும் வரப்போகுது உங்களுக்கு ஆக்சுவலி. சரிங்களா? இந்த மாதிரி கேமராவிலையும் இந்த ப்ராடக்ட்டை நான் காமிப்பேன். ஸோ அதனால் என்னடா ஒரு பிக்சர் மட்டுமே இருக்குது அப்படின்றத நினச்சிட வேணாம். எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, இல்லை சார் என்ன சார் வெறும் வீடியோ தான் காமிப்பாங்களா, எது பொருளை காமிக்க மாட்டாங்க. ஆடியோ ஓகே, ஆடியோ வீடியோ ஓகே. ஓகே, சுரேஷ்குமார் ரொம்ப எளிமையாக ஏவி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்காரு. வாய்ஸ் சதீஷ் சார் மாதிரி இருக்கே. மணிகண்டன், ஆமாம் சார், சதீஷ்குமார் சார் தான் சார் நான் பேசுகிறேன் சார், வேறு யாரும் பேசலை சார். கேட்டகிரியாக பிரிக்கிறதுனா என்ன, ஃபஸ்ட்டு கேட்டகிரிஸ்னால் என்ன அப்படின்னா, நீங்கள் பிக்சரில் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் டூல்ஸ் அப்படின்ற ஒரு கேட்டகிரி இருக்கும். ஓப்பனிங் டூல் அப்படின்னு ஒரு கேட்டகிரி நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நம்ம சொல்கிறோம். ஓப்பனிங் டூல்னால் என்ன, அதாவது மொபைல் ஃபோனில் 54 எக்யூப்மெண்ட்ஸ், 54 எக்யூப்மெண்ட்ஸையும் நம்ம இண்டிவிஜுவலாக ஞாபகத்தில் வச்சுக்க முடியாது. பட் அதை கேட்டகரிஸ் பண்ணலாம். இப்போ எக்ஸாம்பிள் ஒன்றும் இல்லை, யார்ட்டோ ஒரு மொபைல் நம்பர் கேட்டோம்னா, மொபைல் நம்பர் சொன்னால் 10 டிஜிட் நம்பர் இருக்குன்னா, அந்த 10 டிஜிட் இப்போ எங்கள் ஆஃபீஸ் நம்பர் இருக்குது அப்படின்னா, நான் 2 நம்பர் 9894657508 சொல்லும்போது எளிமையாக இருக்கும். 10 நம்பர் இருக்குது, 10 2 பிரித்து பேசும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, 3 நம்பராக பிரித்து பேசுவாங்க. அப்போ முதல்ல இந்த 54 எக்யூப்மெண்ட்ஸை ஏதாவது ஒரு 5 கேட்டகரியில் நம்ம கொண்டு வந்தாகணும். ஒரு 5 கேட்டகரியாக நம்ம பிரிக்கிறோம். ஸோ அந்த கேட்டகரியில் ஃபஸ்ட்டு கேட்டகரி பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் டூல்ஸ் அப்படின்ற ஒரு கேட்டகரி கொண்டு வரோம். ஸோ ஓப்பனிங் டூல்ஸ்னால் என்ன சார், இப்போ எக்ஸாம்பிள் ஒன்றும் இல்லைங்க, ஓப்பனிங் டூல்ஸ் இந்த மாதிரி ஒரு 5 எக்யூப்மெண்ட்ஸ் நம்ம என்ன பண்ணுறோம், அதில் ஓப்பனிங் டூல்ஸ் நம்ம கொண்டு வரோம். 5 எக்யூப்மெண்ட்ஸ் நம்ம என்ன பண்ணுறோம், ஓப்பனிங் டூல்ஸ் நம்ம கொண்டு வரோம். 5 எக்யூப்மெண்ட்ஸ் நம்ம ஓப்பனிங் டூலில் கொண்டு வர போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, அதாவது டூலோட அந்த நேம் தெரிஞ்சிருக்கணும், அதோட கேட்டகிரி தெரிஞ்சிருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த ப்ராடக்டோட நம்மளுக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும், கேட்டகிரி தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? ஃபஸ்ட்டு ஓப்பனிங் டூல்ஸை பற்றி நம்ம பார்த்துக்கிருக்கோம். ஸோ இந்த ஓப்பனிங் டூல்ஸ் அப்படின்னு நம்ம ஒரு 5 பொருளை கொண்டு வரோம். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு நம்ம என்ன சொன்னோம்,
முதல்ல மொபைல் ஃபோனில் 54 வகையான பொருட்கள் இருக்கின்றதை பற்றி பார்த்தோம். ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த 54 வகையான பொருட்களை ஒரே 54 நம்பரை ஞாபகத்தில் வச்சுக்க முடியாது. கண்டிப்பாக வச்சுக்க முடியாது. இப்போ நான் ஒன்றும் இல்லை, ஒரு சில ஓப்பனர்ஸ், ஒரு சில மெட்டீரியல்ஸை நான் வந்து டிஸ்பிளே பண்ணுறேன். ஒரு சில மெட்டீரியல்ஸை நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, கேமராவில் நான் என்ன பண்ணுறேன், டிஸ்பிளே பண்ணுறேன். இந்த 4 பொருளுக்குமே ஒரு நேம் உண்டு. இந்த 4 பொருளுக்குமே என்ன உண்டுன்னா ஒரு நேம் உண்டு ஆக்சுவலாக. அப்போ எப்படி நம்ம அதை ஞாபகத்தில் வச்சுக்குவோம்? இது வந்து ஆக்சுவலாக எல்லாமே ஓப்பன்னஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு பொருள். இது எல்லாமே ஓப்பனஸ் தான். இது எல்லாமே என்னது, ஓப்பன்னஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு பொருள் தான் நம்ம வந்து இப்போ பார்த்துக்கிருக்கோம். இப்போ இந்த ஓப்பன்னஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அதாவது ஓப்பன்னஸில் நிறைய கேட்டகரி இருக்குது. அதில் அந்த டூல் தான் இப்போ நம்ம பார்த்துக்கிருக்கோம். சரிங்களா? ஸோ நம்ம அதை பற்றி பேசுவோம், அடுத்து ஃபர்தராக பேசுவோம். நான் இப்போ வந்து நான் அந்த இதை டேரெக்டாக காமிக்கிறோம். நிறைய வித்தியாசமான பொருட்கள் இருக்குது. எல்லா பொருளுக்குமே அதுக்குரிய பேர் இருக்குது. அப்போ எல்லா பொருளையுமே நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு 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 அது என்னென்னா கேட்டகரியாக நம்ம அதை ஒதுக்கணும்னு சொல்கிறோம். அப்போ 54 வகையான எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது அப்படின்னா 54 டைப்ஸ் அண்ட் மோர். 54 எக்யூப்மெண்ட்ஸ்க்கு மேலேயே வந்து என்ன உண்டு, பொருட்கள் இருக்குது. குறைந்தபட்சமாக 54 நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும் இல்லையா? ஸோ அப்போ அந்த 54 வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கேட்டகரி நம்ம எப்படி பிரிக்கிறோம்? ஃபஸ்ட்டு ஓப்பனிங் டூல்ஸ் அப்படின்ட்டு ஒரு கேட்டகரியாக பிரிக்கிறோம். ரெண்டாவது கிளீனிங் டூல்ஸ். நிறைய பேர் டெக்னீஷியன் வந்து அந்த ஐபிஎல் லிக்விடு, டிஸ்பிளே க்ளூ ரிமூவரு, அல்ட்ராசோனிக் கிளீனரு, இந்த மாதிரியான நிறைய மெட்டீரியல்ஸ்லாம் மேபி சொல்லிடுவோம். 536 ஸ்ப்ரே, இல்லை பிசிபி கிளீனரு, இந்த மாதிரியான. இல்லை நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா என்ன யூஸ் பண்ணுவாங்கன்னா தின்னர் பயன்படுத்துவாங்க க்ளீன் பண்ணுறதுக்கு. ஸோ அதெல்லாம் பயன்படுத்தலாமா, பயன்படுத்தக்கூடாது, இல்லை பெட்ரோல் பயன்படுத்தினாங்க க்ளீன் பண்ணுறதுக்கு, அதெல்லாம் பயன்படுத்தலாமா பண்ணுறது எல்லாமே நம்ம பேச போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஓப்பனிங் டூல்ஸ், கிளீனிங் டூல்ஸ்ன்ற செகண்ட் கேட்டகரி. தேர்ட் கேட்டகரி வந்து பார்த்திங்கன்னா டெஸ்டிங் ஆர் செக்கிங் டூல்ஸ். ரெண்டோட வார்த்தையும் ஒன்று தான், சோதனை கருவிகள் தான். சரிங்க? டெஸ்டிங் டூல்ஸ், இந்த மல்டிமீட்டர், டிசி பவர் சப்ளை மிஷின், இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் வந்து டெஸ்டிங் டூல்ஸ் கேட்டகரிக்குள்ள உள்ள நிறையா இருக்குது. அதுக்குள்ள டூல்ஸு. அந்த 2 டூலை பற்றி மட்டும் நம்ம பேச போகிறது இல்லை. ஃபோர்த்து டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா சால்டரிங் அண்ட் டீசால்டரிங் டூல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு கேட்டகரி. இப்போ சால்டரிங் அண்ட் டீசால்டரிங் டூல்ஸ் என்ன, இந்த ப்ளோயரு, சால்டரிங் மிஷின், இந்த மாதிரியான பொருட்களை நம்ம பயன்படுத்தியிருப்போம் இல்லையா? ஸோ அதைத்தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா டீசால்டரிங் டூல்ஸ் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம பேசுகிறோம். சரிங்களா? ஸோ நான் பேசும்போது உங்களுக்கு ஏதாவது ஆடியோ வீடியோவில் ஏதாவது குவாலிட்டி இஷ்யூ இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் ரிப்ளை பண்ணலாம். சரிங்களா? தென் அதே மாதிரி வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபரில் ஒரு 3-4 நபர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம ஓப்பனிங் டூல்ஸில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஸ்க்ரூ டிரைவர்ஸ் பார்க்க போகிறோம். முதல் காம்பனன்ட் ஸ்க்ரூ டிரைவர்ஸ். சரிங்களா? முதல் காம்பனன்ட் ஸ்க்ரூ டிரைவர்ஸ் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக ஸ்க்ரூ டிரைவர்ஸ் அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் எல்லாருமே என்ன பண்ணுவீங்கன்னா, இப்போ நான் வந்து கேமராவில் காமிக்கிறேன். இந்த டூலை பெரும்பாலும் நம்ம எல்லாருமே வந்து பயன்படுத்திக்கிட்டு இருந்திருப்போம். ஒரு சிலர் பயன்படுத்தலாம், இல்லை மேபி இதுக்கு முன்னாடி பயன்படுத்தியிருக்கலாம், அப்படி வச்சுக்கலாம். என்ன பண்ணிக்கலாம், இதற்கு முன்னதாக பயன்படுத்தியிருக்கலாம். பட் இப்போ பயன்படுத்துகிறீங்களா அப்படின்றது தெரியாது. சரிங்களா? அதாவது ஸ்க்ரூ டிரைவர்ஸ் டாபிக் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ எது சார் பெஸ்ட்டு, எந்த ஸ்க்ரூ டிரைவர் சார் பெஸ்ட்டு அப்படின்றது எல்லாத்தையுமே நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம் நம்ம இந்த டாப்பிக்கில். சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது வந்து அந்த டவுட்டு இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக என்ன பண்ணுங்கன்னா டெக்ஸ்ட் பண்ணுங்கள். சார் இந்த இதில் எனக்கு வந்து ஒரு சின்ன டவுட் இருக்குது சார், நீங்கள் வந்து கொஞ்சம் சொல்லுங்கன்னா நான் என்ன பண்ணுறது சொல்கிறேன். ஸோ இப்போ நம்ம பேசிக்கிட்டு இந்த டூலை பற்றி தான் நம்ம என்ன பண்ணிக்கிருக்கோம், பேசிக்கிட்டு இருக்கோம். ஓகே, இப்போ இந்த டூலை பற்றி தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரியான டூல்ஸ் வந்து யூஸ் பண்ணலாமா? இப்போ நம்ம வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரியான டூல் வந்து, அதாவது என்ன, இந்த ஹேண்டில் தனியாக இருக்கும். இது இந்த டைப்பு நீங்கள் வச்சுக்காதீங்க. அதாவது இந்த ஒரு கூம்பு வடிவில் இருக்கக்கூடிய இந்த கிட்டத்தான் நம்ம அப்படி மென்ஷன் பண்ணுறோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்க வேணாம். இந்த டூல் தான் பயன்படுத்தணுமான்றது கிடையாது. ஸ்க்ரூ டிரைவர்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா சிங்கிள் டைப் ஸ்க்ரூ டிரைவர் ஹேண்டில்ஸ்லாம் நிறைய வந்து வர ஆரம்பிச்சிருச்சு மார்க்கெட்டில். ஒரு ஹேண்டிலோட காஸ்ட் அதிகம். நான் சொல்கிறது சிங்கிள் ஹேண்டுன்றது இந்த மாதிரியான டைப்பை மீன் பண்ணலை. இது வந்து சிங்கிள் ஹேண்டில் ஸ்க்ரூ டிரைவர்ஸ் தான். பட் இது வந்து ரொம்ப அதிகமான பட்ஜெட், அதிகமான ஹை ரேஞ்ச் ப்ரைஸ்லாம் இருக்குன்னு சொல்ல முடியாது. இதெல்லாம் நார்மல் ப்ரைஸஸ் தான். இந்த மாதிரியான ஸ்க்ரூ டிரைவர்ஸ் எல்லாமே நார்மல் ப்ரைஸஸ்லாம் இந்த மாதிரி ஸ்க்ரூ டிரைவர்ஸ் எல்லாமே இருக்கும். ஒரு எக்ஸாம்பிள் 30 rupees 40 rupees இந்த மாதிரியே கிடைக்கும். மொத்தமாக ஒரு 5 கிட்ட 6 கிட்ட எல்லாமே சேர்ந்து கிடைக்கும். இல்லை அப்படின்னா பெரும்பாலான நம்ம செல்ஃபோன் கடைகளில் நீங்கள் எந்த மாதிரி பார்த்துருப்பீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஸ்க்ரூ டிரைவர்ஸ் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி மெட்டல் டைப்பில் இருக்கும். இந்த மாதிரியான ஸ்க்ரூ டிரைவர்ஸ் நம்ம பயன்படுத்தலாமா? ஏன் நம்ம வந்து இதை ரொம்ப முக்கியமாக பேசுகிறோம்? ஆக்சுவலாக ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்ட்டுமே நம்மளோட செல்ஃபோன் சர்வீஸுக்குலாம் முக்கியம் தாங்க. சார் என்ன சார் ஒரு ஸ்க்ரூ டிரைவர்ஸில் வாங்குறதுல என்ன சார், எத்தனையோ பேர்
சார் ஒரு நல்ல ஸ்க்ரூ டிரைவராக வாங்கணும் சார் தான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். வினோ வணக்கம் வினோத். ஸோ நிறைய பேர் ஸ்க்ரூ டிரைவர்ஸ் நல்ல ஸ்க்ரூ டிரைவர்ஸாக வாங்கணும் நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருப்போம். டெக்னீஷியனாக இருந்தாங்கன்னா ஒருவேளை நீங்கள் புதுசாக ஒரு டெக்னீஷியனாக நம்ம இருக்கோம்னா ஸ்க்ரூ டிரைவர்ஸ் சொன்னால் எவ்வளோ ஸ்க்ரூ டிரைவர்ஸ் வாங்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் இது வந்து ஒரு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் செட் ஆஃப் ஸ்க்ரூ மெட்டல் டைப் ஸ்டீல் டைப். பட் ஆனால் இன்னைக்கு மார்க்கெட்டில் இந்த மாதிரி இண்டிவிஜுவல் ஸ்க்ரூ டிரைவர்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. என்ன ஆயிடுச்சுன்னா மார்க்கெட்டில் இங்கே பாருங்க இந்த மாதிரி இண்டிவிஜுவல் ஸ்க்ரூ டிரைவர்ஸ், அதாவது இதுக்குன்னு தனியாக ஒரு பேக் பண்ணி சரிங்களா, இதுக்குன்னு தனியாக ஒரு பேக்கிங் பண்ணி இண்டிவிஜுவல். இது ஒரு ஹேண்டிலோட காஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 150 to 170 200 வரைக்கும் இருக்கு. இந்த இருக்கு பார்த்தீங்களா, வெயிட்டில் ரொம்ப வெயிட்டாக இருக்குமா சார்? அப்படிலாம் கிடையாது. நான் இப்போ கையில் வச்சிருக்கேன், வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கு. சரிங்களா, அப்போ இந்த மாதிரியான ஸ்க்ரூ டிரைவர்ஸ் இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இந்த மாதிரியான ஸ்க்ரூ டிரைவர்ஸ் வாங்கலாமா இல்லை இந்த மாதிரியான? இப்போ பாருங்களேன், நான் இந்த பிட்டு வந்து சும்மா ரஃப் யூஸ் பண்ண எடுத்து ஹேண்டில் பண்ணும்போது பாருங்களேன், இந்த பிட்டெல்லாம் தொலைச்சிட்டா நம்ம யூஸ் பண்ண முடியுமா? இதை யூஸ் பண்ண முடியாது. ப்ளஸ் வந்து இந்த மாதிரியான ஸ்க்ரூ டிரைவர்ஸில் இந்த ஹேண்டெல்லாம் வந்து ரொட்டேட் ஆக ஆரம்பிச்சிடும். இது மட்டும் கிடையாதுங்க, இது என்ன குவாலிட்டியில் நீங்கள் வாங்கினாலும் சரி. ஓகே, நான் இன்னொரு ஸ்க்ரூ டிரைவர் பாக்ஸ் காமிக்கிறேன். இந்த மாதிரி பாக்ஸ் கூட நிறைய பேர் யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஸ்க்ரூ டிரைவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான டூல் கிட்ட, அதாவது செட்டுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் என்னது? ஸ்க்ரூ டிரைவர் செட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி யூஸ் பண்ணால், சிங்கிளாக யூஸ் பண்ணால் அதுக்கு பேர் ஹேண்டில்னு சொல்லுவோம். இது வந்து சிங்கிள் ஹேண்டில் நம்ம சொல்லுவோம். அப்போ ஒரு ஸ்க்ரூ டிரைவர்ஸ் பாக்ஸ் நம்ம யூஸ் பண்ண இது வாங்கலாமா இல்லை இந்த மாதிரி வாங்கலாமா இல்லை இந்த மாதிரி நம்ம வாங்கலாமா அப்படின்னு சொன்னோம்னா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரியான ஸ்க்ரூ டிரைவர்ஸில் ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. என்ன வார்த்தை பயன்படுத்துகிறாங்கன்னா ப்ரிசிஷன். நீங்கள் இந்த வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்க்ரூ டிரைவர் என்ன சொல்கிறாங்கன்னா ப்ரிசிஷன் ஸ்க்ரூ டிரைவர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அதாவது ரொம்பவும் நுட்பமான, ரொம்ப மைனூட்டான, ரொம்ப மைக்ரோ பர்ஃபெக்டாக இருக்கும். அதாவது அந்த ஷார்ப்னஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் இருக்கக்கூடிய அந்த இது ஷார்ப்னஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் இந்த கேமராவில் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு குவாலிட்டியாக காமிக்க ட்ரை பண்ணுறேன். சரிங்களா, இல்லை அப்படின்னா நான் என்னுடைய மெயின் கேமராவிலே நான் உங்களுக்கு என்ன பண்ணுறேன், கனெக்ட் பண்ணுறேன். ஒரு நிமிஷம் அப்படியே ஹோல்ட் பண்ணி வெயிட் பண்ணுங்கள். நான் இன்னொன்று அனதர் ஒன் கேமராவில் நான் என்ன பண்ணுறேன், நான் உங்களுக்கு கனெக்ட் பண்ணுறேன். அதோடய குவாலிட்டி பார்ப்பதற்காக நான் கனெக்ட் பண்ணுறேன். ஹை குவாலிட்டியான இமேஜஸை நான் உங்களுக்கு என்ன பண்ணுறேன், ஷோ பண்ணுறேன். அதாவது அந்த ஸ்க்ரூ டிரைவர்ஸோட ஹை குவாலிட்டி இமேஜஸ். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, நம்ம பார்த்தோம்ல ப்ரிசிஷன் சொல்கிறாங்க இல்லையா, இந்த ஸ்க்ரூ டிரைவரோட அந்த ஷார்ப்னஸுக்கும் ப்ளஸ் நான் வந்து நார்மலான ப்ரைஸ், இந்த லெஃப்ட் சைடில் இருக்குது நார்மலான ஒரு ஸ்க்ரூ டிரைவர். ஓகே, இது ப்ளஸ் கிடையாது. நான் அதே டைப்லேயே நான் என்ன பண்ணுறேன், ஒரு ஸ்க்ரூ டிரைவர் ஹேண்டில் யூஸ் காமிக்கிறேன். வெயிட் பண்ணுங்கள், அதே கேட்டகரியிலே நான் காமிக்கிறேன். ஆக்சுவலாக இப்போ என்கிட்ட லெஃப்ட் சைடில் நான் வச்சுருக்கிறது வந்து பார்த்தீங்க, நம்ம லெஃப்ட் சைடில் யூஸ் பண்ணக்கூடியது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்க்ரூ டிரைவர், இதுவும் ஒரு ஸ்க்ரூ டிரைவர். இந்த ரைட் சைடில் இருக்கிறது அரௌண்ட் வந்து 150 அபோவ், 150 ரூபாய்க்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு பொருள். இது லெஃப்ட்டில் இந்த இது வந்து பார்த்திங்கன்னா மிகவும் குறைந்த ஒரு விலையில் இருக்கக்கூடிய ஒரு பொருள்னு வச்சுக்கோமே. எக்ஸாம்பிள் ஒரு 40 ரூபா 50 ரூபா இருக்கக்கூடிய ஒரு ஸ்க்ரூ டிரைவர். எவ்வளோ டெப்த்தாக உங்களுக்கு தெரியுது, யோசிச்சு பாருங்கள். நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இன்னும் குவாலிட்டியாக உங்களுக்கு அந்த பிக்சரை நான் ஷோ பண்ணுறேன். ஓகே, பாருங்கள், இந்த ஸ்க்ரூ டிரைவருக்கு அந்த ஷார்ப்னஸ் உங்களுக்கு டிஃபர் ஆகுதா? கிளியராக தெரிஞ்சுங்க. ரைட் சைடில் நீங்கள் ஒரு ப்ரௌன் கலரில் நீங்கள் பார்க்குறீங்களே, இந்த ஸ்க்ரூ டிரைவர் வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 150 ரூபாய்க்கு மேலே அதனுடைய விலை அப்படின்னு வச்சுக்குவோம். அந்த ரைட் சைடில் நீங்கள் பார்க்குறீங்களா ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் இருக்குல்லையா, அதனுடைய விலை வந்து 1. அப்போ இதைத்தான் ப்ரிசிஷன் சொல்கிறாங்க, ரொம்ப மைனூட்டான, ரொம்ப அக்யூரேட்டான ஸ்க்ரூ டிரைவர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இதை நம்மளுடைய இந்த நார்மல் கேமராவில் நம்ம வச்சு பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த 2 ஸ்க்ரூ டிரைவர்ஸ் தான் இப்போ நம்ம பார்த்தோம். இதில் வந்து நம்மளால் வந்து என்ன பண்ண முடியாதுன்னா அந்த டிஃப்ரென்ஸை நம்மளால் என்ன முடியாது, ஃபீல் பண்ண முடியாது. இந்த நீங்கள் ரைட் சைடில் பார்க்கக்கூடிய சார் ஆடியோ கிளியர் சார், பட் வீடியோ லைட்டாக பிரேக் ஆகுது சார். ஓகே, தேங்க்ஸ் ஃபார் த இன்ஃபர்மேஷன் சார். ஓகே, வீடியோ கொஞ்சம் பிரேக் ஆகுதுன்றீங்க. ஓகே, ஒரு நிமிஷம் கட்டாய் வரும்னு நினைக்கிறேன். ஸோ ஓகே, அந்த ப்ராப்ளத்தை ரெக்டிஃபை பண்ணுறேன். ஸோ இன்னும் ஒரு 10 நிமிஷம் லைவ் போகட்டும். மேபி அதில் ஏதாவது ட்ரபிள்ஸ் இருந்தால் என்னால் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். ஸோ ரெக்டிஃபை பண்ண முடியும். ஸோ திரும்ப அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கமெண்டில் நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள் சார், அந்த மாதிரி லைவில் வீடியோ மட்டும் பிரேக் ஆகுதுன்னா. ஸோ அதை கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் அதை வந்து ரெக்டிஃபை பண்ணிடுவேன், வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, அப்போ இந்த ரைட் சைடில் இருக்கிறது ப்ரிசிஷன் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம நார்மலாக இப்படி வச்சு பார்க்கும்போது நம்மளுக்கு அதோட டிஃப்ரென்ஸ் பெரிய லெவலில் தெரியாது. பட் நான் இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு மைக்ரோஸ்கோப் லெவலில் நம்ம உங்களுக்கு அந்த பிக்சரை ஷோ பண்ணேன். பட் எனக்கு அந்த மைக்ரோஸ்கோப்பில் நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, நல்ல ஷார்ப்னஸாக நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா அந்த இமேஜ் வந்து நமக்கு தெரியும். சரிங்களா, அந்த இதுதான் ப்ரிசிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த டூலுக்கு மட்டும் இல்லைங்க,
எல்லா டூலுக்குமே ப்ரிசிஷன் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க செல்ஃபோன் சர்வீஸில். எல்லா பொருளையுமே வந்து அந்த ப்ரிசிஷன் அப்படின்ற ஒரு பொருளை வந்து பயன்படுத்துகிறாங்க. ஓகே, அப்போ நீங்கள் ஒரு ஸ்க்ரூ டிரைவர்ஸ் ஹேண்டில் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா, நீங்கள் சிங்கிள் ஹேண்டில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, எக்ஸாம்பிள் இந்த ஒரு டூலோட காஸ்ட் மட்டுமே கிட்டத்தட்ட 150 to 170 கிட்ட வந்துடும். மார்க்கெட் ப்ரைஸ் வச்சு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். பட் ஆனால் இந்த டூல் ஹேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 60 to 70 ருபீஸ் கூட அதிகபட்சம் வரலாம். மேக்ஸிமம் 40 ருபீஸ்க்கு இந்த மாதிரி ஹேண்டில்லாம் நமக்கு அவைலபிள் இருக்கும். அப்போ இது 150 to 180 நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இதோட லைஃப் நல்லா இருக்கும்ன்றதை விட இதால் எவ்வளோ அந்த ஷார்ப்பான ஒரு இது இருக்கிறனால இது ஈஸியாக டேமேஜ் ஆகுது. முதல்ல இந்த ஹெட் வந்து என்ன ஆகுதுன்னு ஈஸியாக வந்து டேமேஜ் ஆகுது. ஸோ ஸ்க்ரூ டிரைவர் நீங்கள் இந்த பாக்ஸ் வாங்குறது இட்ஸ் நாட் கம்ஃபர்டபுள். இதை நான் வந்து வாங்குன்னு நான் சொல்ல மாட்டேன். பட் இதில் நிறைய பிட் இருந்தாலும் நமக்கு அது யூஸ் ஆகாது. நமக்கு யூஸ் ஆக போகிறது இந்த இந்த ப்ளஸ் டைப்பில் இருக்கு இல்லையா, இதுக்கு பேர் ஃபிலிப்ஸ் ஸ்க்ரூ டிரைவர் ஹெட்டுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் இந்த ஸ்க்ரூ டிரைவர் இந்த ப்ளஸ் மாதிரி இருக்கு இல்லையா, இந்த சிம்பிள் இருக்கு இல்லையா, இந்த சிம்பிளுக்கு பேர் என்னது ப்ளஸ்ன்னு சொல்கிறோம்ல, இந்த ப்ளஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்க்ரூ டிரைவர் பேர் ஃபிலிப்ஸ் ஸ்க்ரூ டிரைவர் ஹெட்டுன்னு சொல்கிறோம். இந்த ஹெட்டுக்கு பேர் என்னது ஃபிலிப்ஸ் ஸ்க்ரூ டிரைவர் ஹெட்டுன்னு நம்ம சொல்கிறோம். ஓகேவா, இந்த ஹெட்டுக்கு பேர் ஃபிலிப்ஸ் ஸ்க்ரூ டிரைவர் ஹெட்டு. ஓகேவா, இந்த இதுக்கு பேர் என்னது ஃபிலிப்ஸ் ஸ்க்ரூ டிரைவர் ஹெட்டுன்னு சொல்கிறோம். ப்ளஸ் ஷேப்பில் இருக்கு இல்லையா, இதுக்கு பேர் ஃபிலிப்ஸ் ஸ்க்ரூ டிரைவர் ஹெட்டு. இதோட பேர் நம்ம ப்ளஸ்ன்னு நம்ம வந்து நம்மளோட லோக்கல் லாங்குவேஜில் நம்மளோட கம்யூனிகேஷனுக்காக நம்ம பயன்படுத்திக்கிறோம். இதுக்கு பேர் ஃபிலிப்ஸ் ஸ்க்ரூ டிரைவர் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா, ஓகே. செகண்ட், அப்போ இதில் நம்ம எவ்வளோ பிட்டு இருந்தாலும், இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ நம்பர் ஆஃப் பிட்ஸ் இதில் யூஸ் பண்ணாலும் நம்மளோட தேவை இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. நம்ம பயன்படுத்த வேண்டிய நம்ம ரெக்குவயர்மெண்ட் நம்மளுக்கு இருக்காது. இப்போ எக்ஸாம்பிள் பாருங்கள், இந்த பிட்டு நம்மளுக்கு தேவை இருக்காது. நிறைய பிட்டு நம்மளோட அப்படியே ரொம்ப ஹெவியான பிட்டு. இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்க மாதிரி இருக்கும் ஸ்க்ரூஸ். இதெல்லாம் வந்து ரொம்ப ஹெவியான டிப் மாதிரி நமக்கு தெரியும். ஆக்சுவலாக இது ஹெவியான டிப்பாக இருந்தாலுமே நம்மளால் என்ன பண்ண முடியாதுன்னா, இந்த பிட்டில் நம்ம அட்டாச் பண்ணிவிட்டு இந்த பிட்டில் நம்ம என்ன பண்ணுறோம், இப்படி அட்டாச் பண்ணுறோம். ஓகேவா, அட்டாச் பண்ணிவிட்டு நம்ம கழட்டும் போது இந்த பாட்டம் வந்து இதுலேருந்து டேமேஜ் ஆகி ரிமூவ் ஆகி வந்துடும். அந்த அளவுக்கு இதில் வந்து ஸ்ட்ரென்த் கொடுக்க முடியாது. அப்போ இதுக்குன்னு யூஸ் பண்ணக்கூடிய அந்த நம்ம ஸ்க்ரூ டிரைவர்ஸ் நார்மலாக வந்து டிவி ரிமூவ் பண்ணுறதுக்கோ இல்லை லேப்டாப் ஓப்பன் பண்ணுறதுக்கோ பயன்படுத்தக்கூடிய ஸ்க்ரூ டிரைவர்ஸ் மாதிரியே தான் தெரியும். பட் இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு அந்த போல்டோ அந்த மெட்டலோட ஸ்ட்ரென்த் வந்து இருக்காது, ஈஸியாக மலிங்கிரும். இதில் பெரிய ஸ்க்ரூ டிரைவர் ஹெட்டு கொடுத்தாலும் நம்ம இதை பயன்படுத்துறது வேஸ்ட்டு. சரிங்களா, ஸோ அப்போ இதில் எவ்வளோ பிட்டு இருந்தாலும் நம்ம யூஸ் பண்ணக்கூடியது ஃபிலிப்ஸ் ஸ்க்ரூ டிரைவர் மட்டும்தான் இதில் ஃபெமிலியராக யூஸ் பண்ண போகிறோம். இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, எல்லா மொபைல் ஃபோன்லேயுமே இன்றைக்கி ஃபிலிப்ஸ் ஸ்க்ரூ டிரைவர் ஹெட்டு தான் பெரும்பாலும் வருது. அப்போ இத்தனை பிட்டு இருந்தாலும் நம்மளுக்கு அது வேஸ்ட், யூஸ்லெஸ், நம்ம அதை பயன்படுத்த மாட்டோம். ஸோ அதனால் இந்த மாதிரியான டூல் கிட்ட வாங்குறத அவாய்ட் பண்ணிடணும். முதல் விஷயம். இதோட ப்ரைஸ் வந்து கிட்டத்தட்ட அரௌண்ட் வந்து ஒரு 150 to 200 வரைக்கும் அந்த ஒரு பட்ஜெட் இருக்குன்னு வச்சுக்கோமே. ஸோ இது நல்லா இருக்கும், நல்லா இத்தனை பிட்டு முதல்ல எனக்கு தேவையே கிடையாது. அப்போ ஏன்னா இதை பற்றி நம்ம பேசணும். ஸோ அப்போ இந்த மாதிரி இது வந்து ஒரு மொபைல் கடைக்கு நீங்கள் மெட்டீரியல்ஸ் வாங்க போகிறீங்க, இது இருக்குன்னா நம்ம வந்து இதை அவாய்ட் பண்ணி, இது தேவையில்லை. ஓகேவா. இரண்டாவது, இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பட்ஜெட் வந்து பிலோ 100 ருபீஸ்க்குள்ளே தான் இது வந்து இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிட்டு வந்து சைடில் வந்து சுற்றி வந்து அடுக்கி வச்சுருப்பாங்க. ஸோ அப்போ இந்த மாதிரியான டூல் கிட் நம்ம பர்ச்சேஸ் பண்ணலாமா சார் கேட்டால், ஆல்ரெடி நான் சொன்ன விஷயந்தான். அது வந்து பாக்ஸ் டைப்பில் இருக்குது, இது வந்து கூம்பு வடிவில் இருக்குது. சரிங்களா, இத்தனை பிட்டு முதல்ல நமக்கு தேவை கிடையாது. சபரிநாதன், வாங்க சபரிநாதன், வெல்கம் சபரிநாதன். உங்களை வந்து நம்மளுடைய கேரியர் ப்ளஸ்னுடைய செல்ஃபோன் சர்வீசிங் பயிற்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். சரிங்களா, சபரிநாதன் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க சபரிநாதன்? ஓகே, இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இந்த கூம்போடியில் இருக்கக்கூடிய இந்த செல்ஃபோன் சர்வீஸ் கிட்ட நம்மளுக்கு தேவை கிடையாதுன்னு சொல்லிட்டு தேவையில்லை, வாங்க வேண்டிய அவசியம் இல்லைன்றதுக்கு நான் ஒரு ரீசன் சொல்கிறேன். இத்தனை பிட்டு இருக்குது, இத்தனை பிட்டு இருந்தாலும் இத்தனை பிட்டு இருக்கக்கூடிய ஸ்க்ரூஸ் மொபைல் ஃபோனில் பயன்படுத்த மாட்டாங்க. மொபைல் ஃபோனில் பயன்படுத்துறது இந்த ஃபிலிப்ஸ் ஸ்க்ரூ டிரைவர் ஹெட்டு மட்டும்தான் பயன்படுத்த போகிறாங்களே தவிர வேறு எந்த ஸ்க்ரூ டிரைவர் ஹெட்டும் என்ன பண்ண போகிறதுல பயன்படுத்த போகிறது கிடையாது. ஸோ நல்லா ஒரு மைண்டில் புரிஞ்சுக்கணும். ஓகே, என்ன பண்ண போகிறதில்ல, பயன்படுத்த போகிறோம். அதனால தான் நமக்கு இந்த ஒரு ஹேண்டிலே ஏன்னா ஃபஸ்ட்டு விஷயம் சரியா, சிங்கிள் அதாவது நார்மல் ஹேண்டில் யூஸ் பண்ணலாம். சரிங்களா, இந்த மாதிரி பாக்ஸ் டைப் யூஸ் பண்ணுவோம், இந்த மாதிரி கூம்போடியில் யூஸ் பண்ணுவோம் ஸ்க்ரூ டிரைவர்ஸு. பட் நம்ம ப்ரிஃபர் பண்ணுறது என்னென்னா, இந்த இருக்கு இல்லையா, இந்த டூலை தான் நம்ம ப்ரிஃபர் பண்ணுவோம். இட்ஸ் பெட்டர். ஏன்னா நம்ம மொபைல் ஃபோனில் அளவுக்கு அதிகமான பிட்டு நம்மளுக்கு ரெக்குவயர்மெண்ட் தேவை கிடையாது. ரெண்டாவது, ஓப்பனிங் டூல்ஸ். ஓப்பனிங் டூல்ஸில் இரண்டாவதாக இருக்கக்கூடியது
இந்த மாதிரி செல்ஃபோனை ஓப்பன் பண்ணுறதுக்கு ஒரு சில பிளாஸ்டிக் ஓப்பனர்ஸ் இருக்குது. மொபைல் ஃபோனை ஓப்பன் பண்ணுறக்காண்டி என்ன இருக்குது, ஒரு சில பிளாஸ்டிக் ஓப்பனர்ஸ் இருக்குது. இப்போ அதான் பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோம், பிளாஸ்டிக் ஓப்பனர்ஸ் இருக்கிறத பற்றி பார்க்க போகிறோம். செல்ஃபோனை பிரிப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு சில ஓப்பனர்ஸ் டூல்ஸ் நான் வச்சுருக்கேன். இதெல்லாமே ஓப்பனிங் டூல்ஸ் தான். செல்ஃபோனை பிரிக்கும்போது நம்மளுக்கு இத்தனை வகையான டூல்ஸ் நமக்கு தேவைப்படும். செல்ஃபோனை என்ன பண்ணுறதுக்கு, டிஸ்மேண்டலிங் பண்ணுறதுக்கு, கலட்டுறதுக்கு நம்மளுக்கு இத்தனை வகையான டூல்ஸ் வந்து நம்மளுக்கு தேவை இருக்கும், ரெக்குவயர்மெண்ட் இருக்கும். அதாவது செல்ஃபோனை பிரிக்க ரொம்ப சிம்பிளாக விஷயம், செல்ஃபோனை பிரிக்க. அதாவது ஓப்பனிங் டூல்ஸில் ஒரு 5 கேட்டகரின்னு பார்த்தோம். அதில் ஃபஸ்ட்டு கேட்டகரி ஸ்க்ரூ டிரைவர்ஸ். ஒரு செல்ஃபோனை கலட்டுவதற்கு, ஸ்க்ரூஸை ரிமூவ் பண்ணுவதற்கு அந்த ஸ்க்ரூ டிரைவர்ஸ் பயன்படுத்துவோம். அந்த ஸ்க்ரூ டிரைவர்ஸில் என்ன கம்பெனி என்ன பயன்படுத்தலாம் சார், பிராண்டு ஏதாவது பர்டிகுலர் பிராண்டை வந்து மீன் பண்ணுங்க சார், இந்த பிராண்டு வாங்கலாமான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் நம்ம தேவையில்லை. ஒரு பிராண்ட் பர்டிகுலர் இந்த பிராண்ட் நல்லா இருக்கும், அந்த பிராண்ட் நல்லா இருக்கும்லாம் சொல்லவே முடியாது, சரிங்களா? ஸோ அதை பயன்படுத்தி யூசர் வந்து சொன்னால் தான் அதோட பிராண்டோட குவாலிட்டியை வந்து நம்மளால் என்ன முடியும், டிசைட் பண்ணவே நம்மளால் முடியும், சரிங்களா? அப்போ நம்ம சொல்கிறது, நம்ம ரெஃபர் பண்ணுறது என்னன்னா, ஒரு சிங்கிள் டைப் ஸ்க்ரூ டிரைவர் ஹேண்டலாக வாங்கி வச்சுக்கோங்க. அதுவே நம்மளுக்கு சர்வீஸிங்க்கு போதுமான விஷயமா இருக்கும்னு சொல்லி பார்த்தோம். ரெண்டாவது ஓப்பனிங் டூல்ஸ். ஓப்பனிங் டூல்ஸ் எதுக்கு, இன்றைக்கி மொபைல் ஃபோனில் எல்லாத்துலேயும் இன்பில்டு பேட்ரி வருது இல்லையா, என்ன வருது, இன்பில்டு பேட்ரி பார்க்குறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான இன்பில்டு பேட்ரி வரக்கூடிய மொபைலோ இல்லை மொபைலை பிரிக்கிறதுக்கு, டிஸ்மேண்டலிங் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு இந்த மாதிரியான மெட்டீரியல்ஸ் நமக்கு தேவைப்படும். முதல் 2 கேட்டகரி இருக்குது. ஒன்று வந்து என்ன இருக்குது, பிளாஸ்டிக் அண்ட் என்னது, ஸ்டீல் அப்படின்ற ஒரு கேட்டகரி இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து என்ன இருக்குது, பிளாஸ்டிக்ன்ற ஒரு கேட்டகரி இருக்குது. அடுத்து என்ன இருக்குது, ஸ்டீல் அப்படின்ற ஒரு கேட்டகரி வந்து நம்ம வந்து பயன்படுத்துகிறாங்க, ஓகேவா? ஸோ ஃபஸ்ட் நம்ம இப்போ பார்க்க போகிறது என்னென்னா, பிளாஸ்டிக்ன்றது இங்கே இருக்கிறது எல்லாமே இது பிளாஸ்டிக் டைப் தான். இது எல்லாமே நம்ம யூஸ் பண்ணுறது எல்லாமே என்னது, பிளாஸ்டிக் டைப் தான் நம்ம என்ன பண்ணுறோம், யூஸ் பண்ணுறோம், சரிங்களா? ஓப்பனர் பிளாஸ்டிக் அப்படின்றத ஃபஸ்ட்டு டாபிக். சரி, இங்கே பாருங்களேன், இந்த பிளாஸ்டிக் ஓப்பனர்ஸ்ன்றதில் உங்களுக்கு நான் இப்போ கேமராவில் அந்த பிளாஸ்டிக் ஓப்பனரை காமிக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கேமராவில் காமிக்கிற, வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்தீங்களா, இப்போ பிக்சரில் பார்த்தீங்களா, இதுதான் அந்த ஓப்பனர், பிளாஸ்டிக் ஓப்பனர். ஸோ இது வந்து எதுக்கு பயன்படுத்துவாங்க, இந்த மொபைல் ஃபோனை நான் கலட்ட போகிறேன், இந்த டிஸ்மேண்டலிங் பண்ண போகிறேன். என்ன பண்ண போகிறேன், மொபைல் ஃபோனை நான் ரிமூவ் பண்ண போகிறேன். இந்த செல்ஃபோனை இந்த பேக் சைடு டோர்லாம் வந்து நம்ம ஈஸியாக பிரிச்சலாம், ஒன்றும் பிரச்சனை. இந்த பேக் சைடு டோர் இருக்குன்னா அந்த ஒரு கார்னரில் வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், பேக் சைடு டோரில் நம்ம எடுத்துடலாம், சரிங்களா? ஆக்சுவலாக அந்த ஓப்பனிங் டூல் வந்து தெரிஞ்சுக்கிற முன்னாடி, இது பேக் சைடு டோரு, இதுக்கு பேர் சென்டர் கேஸ், சென்டர் ஃப்ரேம்னு சொல்லுவாங்க, இல்லை சென்டர் கேஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த சென்டர் கேஸில் இருந்து டிஸ்பிளேயை தனியாக எடுக்கிறதுக்கு இந்த டூலை பயன்படுத்தக்கூடாது. திரும்பியும் சொல்கிறேன், என்ன பண்ணக்கூடாது, இந்த டூலை பயன்படுத்த, அதாவது டிஸ்பிளேயை தனியாக எடுக்கிறதுக்கு இந்த டூலை பயன்படுத்தக்கூடாது. சென்டர் கேஸை பிரிக்கிறது, இந்த சென்டர் கேஸை தனியாக எடுக்கிறதுக்கு இந்த நகத்தை வச்சு இப்படி நிறைய பேர் எடுப்பாங்க. சென்டர் கேஸ் இங்கே பிரிக்கிற, இந்த இடத்துல பிரித்தா சென்டர் கேஸ், இந்த இடத்துல பிரித்தா டிஸ்பிளே பிரிக்கணும், ஓகேவா? இப்போ நான் சென்டர் கேஸை பற்றி தான் பேசிக்கிறேன். இந்த இடத்துல பிரிக்கிறாங்க இல்லையா, நிறைய பேர் நகத்தை வச்சு பிரிப்பாங்க. ஸ்க்ரூஸ் எல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிடுவோம், ரிமூவ் பண்ணிட்டு நகத்தை வச்சு பிரிப்பாங்க இல்லையா, அப்படி நகத்தை வச்சு பிரிக்காமல் இந்த ஓப்பனஸ், இந்த மாதிரியான ஓப்பனஸை வச்சு ட்ரையாங்குலர், ஓகேவா, என்னது ட்ரையாங்குலர்ஸ் ஓப்பனஸ்னு வச்சுக்குவோம். இந்த ஓப்பனஸை வச்சு நம்ம பிரிக்கணும், கிளியர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். நம்ம என்ன பண்ணணும், இந்த ஓப்பனஸை வச்சு நம்ம என்ன பண்ணுவாங்க, பிரிப்பாங்க. சென்டர் கேஸ் இங்கே ஃப்ரண்ட் டாப் ஓப்பன் மாடலாக இருந்துச்சுன்னா, இதே ஃப்ரண்ட் சென்டர் கேஸ் மாடல் இதாக கூட சென்டர் கேஸ் மாடலாக இருக்கலாம், சரிங்களா? அப்போ இந்த மாதிரி பிரிக்கும்போது இந்த ட்ரையாங்குலர், அதாவது ஓப்பனர், பிளாஸ்டிக் ஓப்பனர், நகை மாதிரி தாங்க இது இருக்கும். இது எப்படி இருக்கும்னா நகை மாதிரி இருக்கும். நான் வந்து என்ன பண்ணுறேன், அதை கேமராவில் ஷார்ப்னஸ் இதில் இந்த கேமராவில் மெயின் கேமராவில் காமிக்கிறேன், சரிங்களா? இது வந்து எப்படி இருக்கும்னா ஒரு நகை மாதிரி தான் இருக்கும். ரொம்ப இங்கே பாருங்களேன் எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது பாருங்கள். அதாவது அந்த 3 கட்டு தெரியுதா, ஃபஸ்ட்டு கட்டு, செகண்ட் கட்டு, தேர்டு கட்டு, 3 கட்டு உங்களுக்கு தெரியும். இந்த ஓப்பனரோட கண்டினியூட்டியை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ டுமாரோ ஆன்வர்ட்ஸ் நம்ம என்ன பண்ணுறோம், ஸ்டார்ட் பண்ணுறோம், ஓகேவா?